கற்பூரவல்லியும் கபநோயும். சுவாச மண்டலத்தில் ஏற்படக்கூடிய தொற்று, சுவாச மண்டலத்தில் ஏற்படக்கூடிய கோழை தேக்கம், சளி, கபம், தொண்டை கம்மல், தொண்டை புண், இந்த மாதிரி எந்த சுவாச மண்டலம் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த கற்பூரவல்லி இலையானது மிக முக்கியமான பங்கு வகிக்கும். கற்பூரவல்லி இலையில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் 2 மிக முக்கியமான வேலை செய்கின்றது. ஒன்று, மியூக்கோலைட்டிக் ஏஜெண்ட்டாக செயல்படுகிறது. மியூக்கோலைட்டிக் ஏஜென்ட்னா நம்ம சுவாச மண்டலத்தில் உருவாகக்கூடிய சளி. இந்த சளியானது ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் கெட்டியாகி வெளியில் வரதில் சிரமப்படும். இந்த மியூக்கோலைட்டிக் ஏஜெண்ட் அப்படிங்கிற எந்த பொருளை நம்ம எடுத்துக்கிட்டாலும் இது போயிட்டு நம்ம சுவாச மண்டலத்தில் தேங்கியுள்ள கபத்தை கரைத்து நீர்த்தன்மையை அதிகரித்து வெளியேற்றுவதற்கு உதவுகிறது. அதுதான் மியூக்கோலைட்டிக் ஏஜெண்ட்.